Hello friends, welcome back to TryOuts. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு கூலான waterfall cards தான் எப்படி பண்ணலாம்ன்றத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு தேவையான பொருள் நான் சார்ட் பேப்பர் எடுத்திருக்கேன். 5x5 cmல வந்துட்டு ஒயிட் சார்ட் பேப்பர் 6 pieces கட் பண்ணி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் black சார்ட் எடுத்திருக்கேன். அது 4x4 cmல 6 pieces கட் பண்ணி வச்சிருக்கேன். Again white chart எடுத்திருக்கேன். 3x3 cmல 6 pieces கட் பண்ணி வச்சிருக்கேன். each sizeல வந்துட்டு 6 pieces வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா black color chart எடுத்து பெரிய size white chart இருந்ததுல white piece இருந்ததுல அதுல ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஒட்டின பிறகு இதை விட சின்ன சைஸ் ஒயிட் பீஸ் வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து இதுக்கு மேலே ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி 6 பீசஸ் வந்து வச்சிருக்கோம் இல்லையா, ஸோ 6 பீசஸ்க்கும் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு லென்த்தியா ஒரு 36 cm லென்த் இருக்கிற மாதிரி 5 cm வித் இருக்கிற மாதிரி ஒரு சார்ட் பேப்பர் எடுத்துட்டு கீழே இருந்து ஒரு 1 cm கேப் விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம ஒட்டிக்கலாம். நம்ம 6 பீசஸ் ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த 6 பீசஸை இப்படி ஒட்டிக்கலாம். ஒட்டின அந்த பீசஸ்ல இருந்து ஒட்டின அந்த ஃபர்ஸ்ட் பீஸ் ஒட்டியிருக்கோம் இல்லையா, அந்த பீஸ்ல இருந்து ஒரு 1 cm கேப் விட்டுக்கலாம். மெஷர் பண்ணிட்டு அங்கே ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸோ டோட்டலி 6 பீசஸ். ஸோ ஒரு பீஸ் நம்ம ஒட்டிட்டோம், பேலன்ஸ் 5 பீஸ் ஒட்டணும். ஸோ 5 லைன்ஸ் நம்ம வந்துட்டு வரைஞ்சிக்க போகிறோம். வரைஞ்ச பிறகு நம்ம இதை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் பீஸையும் நம்ம ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி 1 by 1 ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஃபேன்சியான greeting cardsலாம் நீங்கள் பண்ணி கிஃப்ட் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி 1 by 1 வந்து நம்ம ஒட்டி முடிச்சுக்கலாம். எண்டை வந்து இந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 சென்டிமீட்டருக்கு இந்த மாதிரி பேப்பர் வந்து கட் பண்ணிக்கோங்க. எண்டில் வந்துட்டு கொஞ்சம் கம் போட்டு அந்த லாஸ்ட் பீஸோட எண்டில் வந்து ஒட்டிக்கலாம். அந்த 1 சென்டிமீட்டர் கேப் விட்டோம் இல்லையா, அந்த எண்டில் வந்து ஒட்டிக்கலாம். பேஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து கீழே இருந்து இழுத்தோம் அப்படின்னா 1 by 1 அந்த கார்டு வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் உங்களோட கோட்ஸ் இல்லை நீங்கள் என்ன எழுதணும்னு நினைக்கிறீங்களோ உங்களோட விஷஸை வந்துட்டு அதில் கன்வே பண்ணிக்கலாம். சூப்பரான கூலான greeting கார்டு நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதை டெக்கரேட் பண்ணிக்கலாம். நம்ம டெக்கரேட் பண்ணதுக்கப்புறம் பார்ப்போம். டெக்கரேட் பண்ணியாச்சு. சும்மா ஒரு 2 ஹார்ட் போட்டுட்டு உள்ளே வந்து விஷஸ் மாதிரி சும்மா எழுதிட்டு வச்சுருக்கோம். இப்போ நம்ம புல் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருந்ததில்ல ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ மறக்காமல் இது ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே இருந்தது. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.